பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில கூட தராபோஜன பந்தியில பங்கு பெறும்படியாக நம்ம ஒருமனப்பட்டு கூடியிருக்கிறோம். நம்ம கூடியிருக்கிற இந்த வேளையில கூட நம்ம ஒருமனப்பட்டு தேவனை ஆராதிப்போமாக. நீங்கள் யாவரும் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு விசை தேவனோட பிரசன்னத்தில் இருந்த வண்ணமாக தேவனை ஆராதிக்க உங்களுடைய இருதயங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனுடைய பிரசன்னமும் தேவனோட வல்லமையும் அவரை துதிக்கிற வேளையில உங்களுடைய இடங்களிலே உங்களே விசேஷமாக இந்த கால வேளையிலே நிரப்புவதாக. Praise the Lord and very good morning to all of you as we have gathered in this to partake in this communion this morning. Let us prepare our heart, let us prepare our soul, spirit and mind to worship the living God. I believe as you have gathered, as you come in one accord, the presence of God, the power of God will fill you, each and every one of you, as you continue to worship Him. Let us prepare our heart and worship Him. கர்த்தரே, நம்ம ஆராதிக்க நம்மளுடைய இருதயங்களை ஆயத்தப்படுத்திக்கொள்வோமாக. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. வல்லமை தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய மகத்துவமான பிரசன்னம் ஆண்டவரே, உம்முடைய மகத்துவமான வல்லமை ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே கடந்து வருவதாக அந்த கால வேளையில கர்த்தாவே ஆண்டவரே, நீ செய்த நன்மைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. ஐயா, அந்த கல்வாரி சிலுவையிலே ஆண்டவரே நீர் எங்களுக்காக ஆண்டவரே கர்த்தாவே ஏற்றுக்கொண்ட அந்த படிகளை இந்த கால வேளையிலே நாங்கள் நினைவு கூர்ந்து உம்மை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. Lord, we remember every good thing that you have done on the cross, O God, Father, and we are here to worship you this morning, O God. Oh, biri baba bala bariya shandala bakatala boriya diri masi lebaduriya diri bala bariya sala bala bakatala boriya diri basande. Oh, abiyana bare, oh umakku nandri செலுத்துகிறோம் தேவமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். biri bala bariya shara bariya diri bala bakatala boriya everybody adikapati nurikapati sidaindaduve unvegamella idayam norangirule korakachiye norangirudhe
to Him, O God. Lord, we honor You, we give You glory, we praise You, Jesus. Lord, we are here to express our love for God. Lord, we love You for the marvelous things You have done in our lives. Lord, we give You glory, we give You glory, Lord. Everybody laborio shande, rima mamandala laborio sevri bakata laborio ande. Just raise your voice and lift up your voice and impress your love to God. Oh, the things that He's done on the cross. Oh, remember those sacrifices done and begin to thank Him deep from your heart. Oh, brava kasandi ribalala bodio se. Oh, bribaka baba balabodio sande. Oh, we love You, Lord. We love You, Abba Father. Every baba balabaria baria sande. Love You, Lord. Let us lift up our hands, begin to worship Him, express your love towards Him today. And as you do so, feel the presence of God. Oh, feel the power of God. Oh, my sweet Jesus, rejoice. Take joy, my King. It is what You hear. Let it be a sweet, sweet sound
worship the Lord. Oh, glory, Baba, Mandala, Bodia, Selebelila, Maya, Swami. Raise your voice to us, God, and begin to Let worship. it be a sweet, sweet in sound in your Let it be a sweet, sweet in sound in your We thank you, Lord. Let it be a Oh, yes, so much sweet in sound in your மகிமையின் தேவனே, இந்த காலை வெளியில கத்தாவே உங்களுடைய தெய்வீக பிரசனம் எங்கள் மத்தியில் கடந்து வந்த கிருபைக்கால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கத்தாவே, தொடர்ந்து உங்களுடைய செய்தியை நாங்கள் கேட்கும்போது ஆண்டவரே, அந்த ஜீவனுள்ள வார்த்தை ஆண்டவரே எங்களோடு கூட இடைப்படட்டும் ஆண்டவரே. நீர் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே, நீர் பேசுவீராக கத்தாவே. உங்களுடைய வார்த்தை இந்த நாளிலே எங்களை உற்சாகப்படுத்தட்டும், எங்களை பலப்படுத்தட்டும், எங்களை ஸ்திரப்படுத்தட்டும் கர்த்தாவே. Lord, we thank you for this wonderful day, for the wonderful presence of you in our midst, O God Father. Lord, we thank you for your word, O God Father. Lord, we know your word as life, O God Father. Lord, I pray that as we hear your word, O God Father, that you will continue to minister to us, O God Father, and let us be blessed this day, O God, upon hearing your word, O God Father. We thank you, we give you all glory. உமக்கே சகல துதி கன மகிமையை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Welcome to VLA. மறுபடியும் இந்த வேலை நிகழ்ச்சிக்கு வரவேற்கும் Global Mission International, Victory Ceiling Assembly. குளோபல் மிஷன் இன்டர்நேஷனல் விக்டோரி சார்பாக உங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் Every week we bring the word of life to you. ஒவ்வொரு வாரமும் ஜீவனுள்ள வார்த்தை உங்களுக்காக And the கொண்டு word வருகிறோம். of God stir your spirit man. இந்த ஜீவனுள்ள வாழ்க்கை உங்க ஆவிக்குரிய மனுஷனை உற்சாகப்படுத்தும். This week இந்த வாரத்துல கூட something I'm going to share to உங்க you. மத்தியில புதிய காரியத்தை For this பகிர்ந்துக்காக communion week. இந்த ராப்போஜன பந்திக்காக. You know what is that? அது என்ன தெரியுமா? I love to love you, oh Lord my God. I love to love you, oh Lord my God. So you know what I'm going to preach to you? நான் என்ன பேச போறேன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். I love this song. இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிரியம். I love you, Lord. நேசிக்கிறேன் ஆண்டவரே. See the topic today. இந்த நாளின் தலைப்பு பாத்தீங்களா? I'm taking the topic of the message is the power of love. அன்பின் வல்லமை என்ற தலைப்பினர் பேச So what ஆசைப்படுகிறேன். the love of God can do? ஆண்டோட அன்பு என்ன செய்ய முடியும்? How the Lord show the love to you? எப்படி ஆண்டவர் தம்முடைய அன்பை நமக்கு You வெளிப்படுத்தினார்? have to take the scripture. வசனத்தை எடுத்துக்கொள்வோமாக. First scripture, Ephesians chapter 3 verse 19. எபேசியர் 3வது அதிகாரம் வசனம் 19 எடுத்து வாசிக்க கேட்போமாக. To know the love of Christ which passes knowledge, that you may be filled with all fulfillment of God. அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வரியத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறேன். I take the one portion of this scripture. இந்த வசனத்திலிருந்து ஒரு பகுதி நான் எடுத்து ஆசைப்படுகிறேன். Love of Christ which passes the knowledge. அறிவுக்கு எட்டாத இந்த அன்பு என்று சொல்லி. You know what he's trying to say? ஆண்டவர் இங்க என்ன சொல்ல ஆசைப்படுகிறார்? You know moon? சந்திரன் தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? That got distance. அது ஒரு தூரம் இருக்குதுங்கிறது. But the love of God. ஆனா ஆண்டவரோட அன்பு பாத்தீங்களா? Passes the knowledge. அந்த ஞானத்துக்கு மேலானது. We cannot think about the love of God. அதை குறித்து நம்ம யோசிக்க முடியாது. That's why God show His love to us. அது நிமித்தமாக தான் ஆண்டவர் தம்முடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தினார். Unsearchable. அது தேட முடியாத அளவில்லாத அன்பு. Extension. அது நீள எண்ண முடியாத அன்பு. So one word I can say is love is great. அவரோட அன்பு என்னன்னு சொன்னா பெரிதானதுன்னு சொல்லலாம். So what love of God will do? ஆண்டோட அன்பு என்ன செய்யும்? Before we partake the communion this week. இந்த ராப்போஜன பங்கில நான் பங்கு பெறதுக்கு முன்பாக let me hear the word also. ஆண்டவர் வார்த்தை நம்ம கேட்போமாக. What the love of God can do. ஆண்டோட அன்பு என்ன செய்ய முடியும்? The character of the love of God. ஆண்டோட அன்போட குணாதிசயத்தை நம்ம பார்ப்போம். Whenever I preach. எப்பலாம் நான் பிரசங்கம் பண்றோம். When you receive the love of God. ஆண்டோட அன்பை நீங்க பெற்றுக்கொள்ளும்போது same character will be appear in your life. அதே குணாதிசயம் உங்களுக்குள்ள வெளியாகும்.
If you want the world to see the love of God, ஓகே ஆண்டோட அன்பு உலகம் காண வேண்டும் சொன்னா see in the Valentine Day, ஓகே இந்த வேலண்டைன் நாளை பார்த்தீங்களா all they showing the love, ஓகே அன்பை வெளிப்படுத்துற ஒரு நாளா இருக்குது and they show the white flower, ஓகே பூ கொத்து வாங்கி or கொடுப்பார்கள் white gift. ஓகே பரிசுகள் வாங்கி கொடுப்பார்கள் Somebody buy the rose to you ஓகே சில பேர் ரோஸ் வாங்கி கொடுத்தாங்களா on the Valentine Day, ஓகே வேலண்டைன் அன்னைக்கு so you know that he proposed his love to you. ஓகே அவரோட அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துறாரு என்று சொல்லி ஒரு அர்த்தம். I received a lot of roses and so many flowers ஓகே நானும் அநேக ரோஜா பூக்களும் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். when I was in the world. ஓகே உலகத்துல இருக்கும்போது After I sing songs, ஓகே நான் பாடல் பாடட்டு பிறகு and people used to rush with the flower and give to ஓகே me. அநேக ஜனங்கள் பரிசுகளோடும் பூ குத்தோட என்னோட வந்து சந்திப்பார்கள். That love they show about the talent. ஓகே அது என்ன வெளிப்படுத்துனா அந்த என்னோட திறமை நிமித்தமாக அவங்க வெளிப்படுத்து. But if God's love, ஆனா ஆண்டோட அன்பு if you பாத்தீங்களா want to reveal the love of God, ஆண்டோட அன்பை வெளிப்படுத்த வேண்டும்னு you சொன்னா cannot write in a board ஓகே நீங்க ஒரு அட்டையில எழுத முடியாது, or not show a sign ஒரு சின்னமாக காமிக்க but முடியாது. a character. ஆனா உங்க குணாதிசயம் Now we மூலமாக see the love of God. ஓகே ஆண்டோட அன்பை நம்ம We're பார்ப்போமாக. going to read from 1 Corinthians chapter 13 verse 6. ஓகே 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் வசனம் 6 இருந்து நம்ம வாசிக்க கேட்போமாக. Rejoice not in iniquity, but rejoice in the truth. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். Rejoice not in iniquity, ஓகே அநியாயத்துல சந்தோஷப்படாத, but rejoice in the truth. ஓகே நீதியில சந்தோஷப்படும். What is the meaning? என்ன அர்த்தம்? Somebody suffering, ஓகே யாராவது கஷ்டப்படுறார்கள், you won't be happy. நீங்க சந்தோஷமா இருக்க Whether மாட்டீங்க. he is an enemy or he doesn't like him, ஓகே அவர் உங்களோட எதிராளியா இருக்கலாம், உங்களுக்கு விரோதியா you இருக்கலாம், won't feel happy. உங்களுக்கு சந்தோஷமா இருக்காது. Only one brother came and told me, ஓகே ஒரு நாள் ஒரு சகோதரன் என்ன வந்து பார்த்தார். Pastor, I prayed the Lord. ஓகே போதுகிறேன் நான் ஆண்டவர் ஜெபித்தேன், God answered my prayer. ஆண்டவர் ஜெபத்தை பதில் I said, கொடுத்தார். praise the Lord, brother. ஓகே நல்லது What is so good? ஸ்தோத்திரம். God answered the ஓகே prayer. ஆண்டவர் நல்லவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தாரு. What he prayed? அவர் என்ன ஜெபித்தார் தெரியுமா? Also always my neighbor giving problem to me. ஓகே போதுகிறேன் என்னோட பக்கத்து வீட்டு எப்போதும் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பார்கள். And today morning, early morning, இந்த கால வேளையில கூட I heard he made an accident, lost 2 legs. ஓகே அவர் ஒரு விபத்துல சிக்கிட்டு 2 காலையும் இழந்து போயிட்டாருன்னு சொல்லி Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னு God சொன்னார். answered my prayer. ஆண்டவரின் ஜெபத்துக்கு பதில் I கொடுத்தாருன்னு told சொல்லி the brother, நான் அந்த சகோதரரை this பார்த்து is சொன்னேன், not the love of God. இது ஆண்டோட அன்பு அல்லன்னு சொன்னேன். When the people are iniquity or suffering or what they're going through, ஓகே ஜனங்கள் துன்புற்று போயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ you shouldn't rejoice. அவங்கள பத்தி நம்ம Many சந்தோஷப்படக்கூடாது. area, அநேக நேரத்துல some pastors died. சில போதகர் மரித்து போறார்கள், They say, oh, they did something wrong. அவங்க ஏதோ ஒரு பாவம் செய்தாங்க அதனால தான் மரித்து You போனாங்க. shouldn't say that. அப்படி நம்ம சொல்லக்கூடாது. Some church closed down. சில சபைகள் மூடப்பட்டது. Oh, the church closed, very happy. No. ஓகே அந்த சபை அடைக்கப்பட்டதுனால ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல முடியாது. Somebody against you. யாராவது உங்களுக்கு விரோதமாக You வருவார்கள். look at the story in book of Daniel. ஓகே தானியேல் புக் நிருபத்தில் நீங்க The வாசித்தீங்களா? king issue a decree to say that anybody worship anything else that they have to put lions there. ஓகே எங்க ராஜா ஒரு கட்டளையை வெளியாக்கினார், யாராவது வேற ஒரு காரியத்தை ஓகே ராஜாவை தர நீங்க ஆராதித்தீங்களா உங்களை சிங்கக்கவியில போட போறாருன்னு சொல்லி So they throw him in the lions den. ஓகே சிங்கக்கவியில போட்டாருங்க தானியேலை. It's no good. ஓகே அது நல்லதல்ல. Because the king and Daniel are very close. ஏன்னா தானியேலும் ராஜாவும் ரொம்ப நெருக்கமா Both of இருந்தாங்க. them love one another. ஓகே ஒருத்தர் I நேசிக்கிறார்கள். like them very much. ஓகே அவங்க ஒருத்தர் ரொம்ப பிரியமா But the இருந்தாங்க. situation came. ஆனா சூழ்நிலை வந்தது. Even the loved one cannot help. ஓகே அந்த அன்பு அவங்கள உதவி செய்ய முடியல. Maybe you going through the same problem. நீங்களும் அதே மாதிரி பிரச்சனைக்குள்ள கடந்து செல்லலாம். You're supposed to be helped by your friend. ஓகே உங்க சகோதரனால் நீங்க உதவி செய்யப்பட They வேண்டும். cannot help you. ஆனா உங்களுக்கு உதவி செய்யறதுல What are you going to do? என்ன செய்ய Are போறீங்க? you going to curse them அவங்கள சபிக்க or போறீங்களா? condemn them? ஓகே அதுல But துன்பம். what Daniel did, ஆனா தானியேல் என்ன even செய்தார்? though he thrown into the lions den, ஓகே சிங்கக்கவியில போடப்பட்டாலும் next day early morning the king came. ஓகே காலையிலேயே அந்த அதிகாலையிலேயே ராஜா அவனை தேடி வந்து ஓகே தானியேல் என்ன From the சொல்றான்? lions den. சிங்கக்கவியில He என்ன was சொன்னார்? surrounded by hungry lion. ஓகே அவனை சுத்தி பசியாக உள்ள சிங்கங்கள் But on the சுத்தி. day they went through the fasting and prayer. ஓகே ஆனால் அந்த சிங்கம் வந்து உபவாச ஜெபத்துல Because போனது. Daniel is a man of prayer. ஏன்னா தானியேல் உபவாசம் ஜெபிக்கிற Man மனுஷன், of prayer. ஜெபிக்கிற மனுஷன். All the situation will be praying for you. ஓகே எல்லா சூழ்நிலையும் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். Now Daniel prayed. தானியேல் And ஜெபித்தார். Daniel said, தானியேல் இப்படியாக சொன்னார், King, live forever. ஓகே ராஜாவே நீ நீதியும் வாழ்க. So they say, rejoice in the truth. ஓகே நீ உண்மையில சந்தோஷப்படும். Let me read one more scripture. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். 1 Corinthians chapter 13 verse 7. ஓகே 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் வசனம் 7 எடுத்து வாசிப்போம். Bears all things,
believes all things, hopes all things, endures all things. சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். Bear all things. சகலத்தையும் தாங்கும். That's the love of God. அதுதான் அன்போட தேவனோட அன்பு. Whatever happens. என்னதான் It was சம்பவித்தாலும் shown by our Lord Jesus Christ. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அன்பை நம்மளுக்கு வெளிப்படுத்தினார். என்னதான் I நடந்தாலும் like the scripture in John. யோவான் நிருபத்தில் உள்ள வசனத்தை எனக்கு ரொம்ப புரியும். Jesus said, Father, forgive them. அவர் சொல்ல பிதாவே இவங்களை மன்னியும் என்று சொல்லி. Even the people rejected him. ஜனங்கள் அவரை புறத்தளித்தார்கள். Even people stoned him. ஜனங்கள் கல்ல இருந்தார்கள். Spit on his face. அவரை காரி துப்பினார்கள். All things went through. எல்லாத்தையும் கடந்து சென்றார். But what he did? ஆனா அவர் என்ன செய்தார்? கடைசியாக மன்னித்துங்க. He bear all things. எல்லாத்தையும் சகித்தார். Believe all things. எல்லாத்தையும் நம்பினார். If somebody love you very much, யாராவது உங்களை ரொம்ப நேசித்தார்களா? you believe. அவர் நம்புங்க. If somebody love you very much, யாராவது உங்களை ரொம்ப நேசித்தார் and they give something, யாரோ ஏதாவது ஒரு பொருளை உங்களுக்கு You will கொடுத்தாங்க, bring it. நீங்க குடிப்பீங்க. it was happening in our family. இது எங்களோட குடும்பத்தில் Long சம்பவித்தது. ago. ரொம்ப காலத்துக்கு முன்பாக. Yeah, I'm not a Christian too. அந்த காலத்துல நான் ஒரு கிறிஸ்தவன் அல்ல. My father and auntie had some problem. என்னோட அப்பாவுக்கும் எங்களோட அத்தைக்கும் சில பிரச்சனை இருந்தது. They are very angry. ஒருத்தர் ரொம்ப கோபமா You know இருந்தார். what they did? அவங்க என்ன செய்தார் They தெரியுமா? put a poison in our food. எங்க சாப்பாடுல விஷத்தை Because of கலந்தார்கள். relative, சொந்தக்கார நிமித்தமாக we eat all the food. இந்த விஷத்தை கலந்த சாப்பாட்டை நாங்க சாப்பிட்டோம். The whole family had been in the hospital. இந்த முழு குடும்பம் ஹாஸ்பிட்டல்ல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள். But the Bible says ஆனா வேதம் சொல்லுது he will never do that. நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லி. He will believe all things. எல்லா சகலத்தையும் So if நம்பும். you love, நீங்க நேசித்தீங்களா? believe all things. சகலத்தையும் நம்புவீங்க. Hope all things. எல்லாத்தையும் சகலத்தையும் நம்பிக்கை உள்ளது. Romans 5:5 says that. ரோமர் 5வது அதிகாரம் வசனம் 5 அப்படியே சொல்லுது. Hope will never disappoint. நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதுன்னு When we சொல்லி. see the scripture for us, இந்த ஆண்டில் நமக்கு கொடுத்த அந்த வசனம் திறவுக்குள் வசனம் கர்த்தர் மேல் நம்புங்கள். if you believe, நீங்க you shall be விசுவாசிக்கும் established. நீங்க நிலைநிற்கப்படுவீர்கள். So there's a hope in the name of the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு. And endure all things. எல்லா காரியத்தையும் சகிக்கும். Let me look unto the love of God again. மறுபடியும் ஆண்டோட அன்பை குறித்து நம்ம Ephesians பார்ப்போம். chapter 2 verse 4. எபிசியர் 2வது அதிகாரம் வசனம் 4 எடுத்து நம்ம வாசிக்க கேட்போமாக. But God, being rich in mercy, because of the great love with which He has loved us. தேவனோ இரக்கத்திலே ஐஸ்வரியமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே His richest mercy. இரக்கத்துல அன்பு சேர்ந்தவர். You know, when the Bible says the richest mercy, இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர். the rich man, ஒரு பணக்காரன் he want to buy a house. ஒரு வீடு வாங்கணும்னு சொன்னா Not a problem. அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. Because he's a rich man. ஏன்னா அவனுக்கு பணம் உண்டு. In a businessman, ஒரு வியாபாரி even பார்த்தீங்களா? in the shop sometimes, சில நேரத்துல கடைகளை பார்த்தீங்களா? no money, no talk. அவன் என்ன சொல்லுவான்? காசு இல்லைன்னா பேசாதீங்க. That's what the world says. அதுதான் உலகமே சொல்லுது. So the money is something, the main foundation for a big businessman. இன்னைக்கு ஒரு வியாபாரிக்கு பார்த்தீங்களா பணம் ஒரு அஸ்திபாரமாக காணப்படுது. So a richest man can do anything. பணக்காரன் என்ன வேணாலும் செய்யலாம். Even a church, சபையில கூட and some committee, சில கமிட்டி மெம்பர்ஸ் பார்த்தீங்களா? you can see everyone talk. எல்லாரும் பேசுவார்கள். But finally they listen to the richest man. ஆனா பணக்காரைய சொல்ற காரியத்தை தான் கேட்பார்கள். And because he can give more money. ஏன்னா அதிகமா பணம் அவரால செலுத்த They all முடியும். listen to him. அவங்களுக்கு அவர் பேச்சை If கேட்பார்கள். a poor man say something, ஒரு ஏழை ஒரு காரியத்தை சொன்னார்களா? they won't listen. அவங்க கேட்க மாட்டாங்க. They like to listen to the rich man. பணக்கார சொல்ற பேச்சை தான் So the கேட்பாங்க. Bible says, வேதாகம் சொல்லுது. His love is, His mercy is the richest. அவர் கிருபை இரக்கம் ஐஸ்வர்யம் உள்ளதுன்னு சொல்லுது. And the great love which is love us. அந்த பெரித அன்பாக அவர் நம்மளை நேசித்தார். So the love of God, ஆண்டோட அன்பு பார்த்தீங்களா? வல்லமை உள்ளது. how God shows His love. ஆண்டவர் தம்மோட அன்பை எப்படி வெளிப்படுத்தினார்? You can read from the very familiar verse. நமக்கு தெரிஞ்ச ஒரு வசனத்தை நிமித்தமாக நம்ம வாசிக்க கேட்போம். John 3:16. யோவான் 3வது அதிகாரம் வசனம் 16 எடுத்து வாசிப்போம். For God so loved the world that He gave His only begotten Son, that whoever believes in Him shall not perish but have everlasting life. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். For God so loved the world. தேவன் இந்த அன்பு மேல் அவ்வளவு நேசித்த நிமித்தமாக You know, you must understand God.
கே நம்ம ஆண்டவரை புரிஞ்சு கொள்ள வேண்டும். He sent His only begotten Son. தம்முடைய ஒரே குமாரன் நமக்காக அனுப்பினார். He can send, a few years ago I saw a movie called King Kong. கே கிங் காங்னு ஒரு படத்தை பார்த்தோம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக. I was in Hollywood. கே ஹாலிவுட்ல இருக்க அந்த காலத்துல I went there. அங்க போனேன். I saw the real King Kong they made one. கே கிங் காங் எப்படி இருக்குமோ அந்த உண்மையானதை அங்க பார்த்தேன். And they used all the material things about 60 feet height King Kong they made. கே 60 அடி கிங் காங் அவங்க செய்தார்கள். And that the movie they used to play. கே அந்த காரியத்தை வைத்து தான் அந்த படத்தை எடுத்தார்கள். And I look at it. அதை பார்க்கும்போது It was made by கே இதெல்லாம் Hollywood producers and directors. ஓகே இது யாரால செய்யப்பட்டதுன்னா இந்த ஹாலிவுட் ப்ரொடியூசரும் டைரக்டரும் செய்யப்பட்டது. The man have a brain can make such a big King Kong. கே மனுஷனுக்கு மூளையை பார்த்தீங்க அவ்வளோ பெரிய கிங் காங் அவனால் செய்ய முடியுது. Now இப்பொழுது what do you think about God? ஆண்டவரை பத்தி என்ன யோசிக்கிறீங்க? When the King Kong walk by the street, கே கிங் காங் அந்த சாலையில நடந்து போகும்போது all the people feared. எல்லா ஜனங்களும் பயந்தார்கள். All ran for the life. எல்லாரும் உயிருக்கு தப்பிச்சு And ஓடினார்கள். the King Kong stabbed them. Many was crashed and died in the car, vehicle, everything gone. கே அநேகர் மரித்து போனார்கள். அநேக வாகனங்கள் சேதம் பண்ணது. Even though it's a movie, கே ஒரு படமா இருந்தாலும் they trying to show அவங்க என்ன காமிக்கிறான்னு that King சொன்னா Kong is great. கே கிங் காங் வந்து ரொம்ப பெரியதுன்னு I'm சொல்லி. not talking about King Kong. இன்னைக்கு கிங் காங் பத்தி நான் பேச I'm வேணும்ல. talking about King of Kings. கே நான் ராஜாதி ராஜர் குறித்து பேச His ஆசைப்படுகிறேன். great love. கே அவரோட மிகப்பெரிய அன்பு If குறித்து. God not love you, கே ஆண்டவர் உங்களை நேசிக்காவிட்டால் He can create one 70 feet King Kong to you கே அவர் ஒரு 70 அடி கிங் காங் செய்ய முடியும். and threaten them. கே அவங்கள பயப்படுத்த முடியும். And the king will tell, hey, better listen to God, I'll kill you. கே நீ கிங் காங் சொன்னா நீங்க ஆண்டவருக்கு செவிக்கு விடுங்க இல்லாட்டி நான் உங்களுக்கு கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி He can do. அவரால் செய்ய முடியும். He can send the disasters. கே ஒரு பெரிய அழிவை கொண்டு வர முடியும். Something He can do. ஏதாவது ஒரு காரியம் அவரால் செய்ய முடியும். But the love of God ஆனா ஆண்டோட அன்பு பாத்தீங்களா is different. வித்தியாசமானது. He loved the world. அவர் உலகத்தை ரொம்ப Why he நேசித்தார். loved the world? ஏன் உலகத்தை நேசித்தார்? If you say He loved the world, it means He loved the people. கே உலகத்தை நேசிக்கணும்னு சொன்னா உலகத்துல ஜனங்களை அவர் நேசிக்கிறார். Because men are created in His image. ஏன்னா மனுஷர்கள் பாத்தீங்களா அவரோட ரூபத்துல நம்மள He சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். don't want His image to go to hell. கே அவரோட ரூபம் நரகத்துக்கு போக அவர் விரும்பப்படலை. He loved everyone. எல்லாத்தையும் அவர் நேசிக்கிறார். So God so loved the world. சோ ஆண்டவர் இந்த உலகத்துல ஜனங்களை நேசித்த நிமித்தமாக Whoever believes in Him, யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ this word says, இந்த வசனம் சொல்லுது it's not forcing. கே இது ஒரு கட்டாயப்படுத்துற ஒரு You வார்த்தை அல்ல. cannot force people to love you. கே ஒருத்தரை கட்டாயப்படுத்தி உங்க நேசிக்க செய்ய முடியாது. Sometimes marriage life. சில நேரத்துல உங்க திருமண வாழ்க்கையில Sometimes you force somebody to love you. யாராவது உங்க கட்டாயப்படுத்தி உங்க நேசிக்க Your சொல்லலாம். parents force you to marry somebody. கே உங்க பெற்றோர்கள் கட்டாயப்படுத்தி திருமணம் Many பண்ணி times வைக்கலாம். you are not very happy. அநேக குடும்பங்கள் சந்தோஷம் இழந்து காணப்படுறாங்க. ஏன் தெரியுமா? The love is forced. கே ஏன்னா கட்டாயப்படுத்த அன்பு But the நிமித்தமாக. love is saying here believes. கே ஆனா அந்த அன்பு விசுவாசம் பண்ணப்பட்டது. You must by yourself. இங்க சுயமாக அந்த அன்பு வெளிப்பட வேண்டும். And if you love Him, கே நீங்க அவரை நேசித்தீர்களா you shall not perish. நீங்க மரித்து போக So மாட்டீங்க. God doesn't like to perish. கே நம்ம மரித்து போறது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. Final scripture says, கே இறுதியாக வசனம் பார்த்தீங்களா? giving an everlasting life. கே நித்திய ஜீவன் நமக்கு கொடுக்கிறாருன்னு Now, சொல்லி. from the beginning to now, கே ஆதியில இருந்து பார்த்தீங்களா? a lot of people born and died. கே அநேகர் பிறந்தார்கள் மரித்து போனார்கள். What is the meaning of everlasting கே life? நித்திய வாழ்க்கை என்றால் என்ன? If we know the action of God or the plan of God, கே ஆண்டோட திட்டத்தை நம்ம அறிந்து கொண்டோம்னு சொன்னா we have earth, கே பூமி இருக்குது, we have a heaven, பரலோகம் இருக்குது, we have a hell. கே நரகம் இருக்குது. So, God is a heavenly place. கே ஆண்டவர் பாத்தீங்கன்னா ஒரு பரலோகம் இடம். Hell is prepared for the devil. கே நரகம் பாத்தீங்கன்னா பிசாசுக்காக We are ஆயத்தப்பட்ட living on the earth. கே நம்ம பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். Okay, whom we going to serve? கே யாரை நம்ம சேவிக்க போறோம்? What do you believe? எதை விசுவாசிக்கிறோம்? So, two places. கே ரெண்டு காரியம் தான் இருக்கு. Either go to heaven, பரலோகம் இருக்கு, or either go to hell. இல்லாட்டி நரகம் இருக்குது. ரெண்டு Choice is yours. கே தீர்மானம் நம்ம தான் But பண்ண whoever வேண்டும். believe, யாரெல்லாம் ஆண்டவர் because of the விசுவாசிக்கிறார் love of God, ஆண்டவர் அன்பு நிமித்தமாக God giving an everlasting life. ஆண்டவர் நமக்கு ஒரு நித்திய வாழ்வு கொடுக்கிறார். The time will come. நேரம் வரும். The time is end now. கே முடிய ஒரு There காலம். coming a
closer to the end time. ஓகே முடிவு காலத்துக்குள்ள வந்து கொண்டிருக்கிறோம். You see the disasters around the ஓகே world. உலகத்துல உள்ள பாத்தீங்களா மகா பெரிய அழிவுல கொரோனா நீ whatever happening around the world. ஓகே உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு சம்பவம் பாத்தீங்களா Shows that Christ is coming soon. என்ன காண்பிக்குன்னு சொன்னா இயேசுவோட வருகை மிக So அருகே the love இருக்கு. of God ஆண்டோட அன்பு பாத்தீங்களா give you opportunity. ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கொடுக்குது. Choice is yours. அவர் தீர்மானம் பண்றது நம்ம Want to live everlasting life நித்திய ஜீவன் வாழ போறோமா or temporary life? உள்ள ஒரு தற்காலிகமான ஒரு வாழ்க்கையா? The earth what you are living. இது வாழ்கிற அந்த பூமி பாத்தீங்களா? I can tell you. நான் சொல்லலாம். You can remember your father. உங்க தகப்பனார் நீங்க What's your father's name? உங்களோட தகப்பனோட பேர் My என்ன? father's name is Thopiraman. என்னோட தகப்பனார் பேரு தொப்பிராமன். I know. எனக்கு தெரியும். My grandfather's name. என்னோட தாத்தாவோட I பேரு. have two grandfather. எனக்கு ரெண்டு தாத்தா இருந்தாரு. One is Veeramuthu. ஒன்னு வீரமுத்து. Brave man. நல்ல. Another one is இன்னொரு பாத்தீங்களா? Aaron. Aaron. Your Libet family. Okay. But ஆனாலும் I don't know my grandfather's name. ஆனா தாத்தாவோட தகப்பனாரோட பேர் கேட்டிங்களா எனக்கு தெரியாது. I don't know. எனக்கு தெரியாது. Many of them they don't know. இன்னைக்கு அநேகர் இருக்காங்க தாத்தாவோட தகப்பனார் பேர் தெரியாது. Children of God. ஜெய பிள்ளைகளே The everlasting life. நித்திய வாழ்க்கை என்று சொல்லும்போது For you to live. உங்களுக்காக தீர்மானம் பண்றது நீங்க தான். Whatever happen. என்னதான் சம்பவித்தாலும் Don't think about hell. நரகத்தை குறித்து யோசிக்காதீங்க. Remember heaven. பரலோகத்தை யோசிங்க. So you believe. நீங்க விசுவாசிக்கும் போது ஆண்டோட அன்பு Bring closer to you. உங்களை நெருக்கி கிட்ட செய்யும். The cry of our Lord. நம்ம ஆண்டோட வாஞ்சை. Every drop of the tears. ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும். He shows on the cross. சிலுவையில காண்பித்த அந்த அன்பு. That blood drop from the cross. சிலுவையிலிருந்து வடிந்த அந்த ரத்தம். It's not only tears. கண்ணீர் மட்டுமல்ல. Blood. ரத்தம். That much of life. Because he don't want you to perish. அவ்வளோ பெரிய அன்பு நீங்க மரித்து போக கூடாதுன்னு ஒரு வாஞ்சை. God is great. ஆண்டவர் வல்லமை உள்ளவர். Children of God. ஜீவ பிள்ளைகளே இந்த நற்கரை ஆராதனையில் இந்த அப்பத்தையும் திராட்சையும் நீங்க புசிக்கும் போது அவர் ஞாபகப்படுத்துங்க ஆண்டோட அன்பு ஞாபகப்படுத்துங்க. It's not his responsibility. அவரோட கடமை அல்ல. It's not commandment. அவரோட கட்டளை அல்ல. I'm not talking about 10 commandments. 10 கட்டளை குறித்து நான் பேசல. I'm talking about covenant. உடன்படிக்கை குறித்து பேசுகிறேன். Communion is a covenant. இந்த ராப்போஜன பந்தி பாத்தீங்களா ஒரு உடன்படிக்கை. So the love of God is a covenant. ஆண்டோட அன்பு பாத்தீங்களா ஒரு உடன்படிக்கை உங்களோட கூட. His love is great. இந்த அன்பு மகா பெரியது. Romans chapter 8. ரோமர் 8வது அதிகாரம் verse 32. 32வது வசனம். He who did not spare his own son but gave him up for us all, how will he not also with him graciously give us all things? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பதெப்படி. Even though his own son is willing to give to you. தம்முடைய ஒரே குமாரனை நமக்கு கொடுக்கிறது நிமித்தமாக. If you know the story in the Old Testament. பழைய ஏற்பாட்டோட கதை நீங்க பாத்தீங்களா? Genesis chapter 22 verse 2. ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல I tell the story. நான் கதையை சொல்கிறேன். God told to Abraham. ஆண்டவர் ஆபிரகாம் நோக்கி பேசினார். Take your son, your only son. உன்னோட குமாரன் ஒரே ஒரு குமாரனை எடுத்துக்கொண்டு. He said two things. ரெண்டு காரியம் சொன்னார். Take your son. உன்னோட குமாரன் and your only son. உன்னுடைய ஒரே குமாரன் ஐசாக். Go sacrifice. அவனை போய் பலி செலுத்துன்னு சொன்னார். Now when Abraham obeyed God. ஆபிரகாம் பாத்தீங்களா ஆண்டோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். And took the son. மகனை கொண்டு போனார். And Mount Moriah. மவுண்ட் மோரியாவுக்கு கொண்டு சென்றார். I know that son also had to build the altar. எனக்கு தெரியும் அந்த மகனும் அந்த பலிபீடத்தை கட்ட உதவி செய்தார். I think the son helped. நான் நினைக்கிறேன் அந்த மகனும் உதவி செஞ்சிருப்பான் அந்த பலிபீடத்தை கட்ட. மகன் கேட்கறா தகப்பனை பார்த்து. அப்பா நெருப்பு இருக்குது பலி இருக்குது ஆனா நெருப்பு இருக்குது விறகு இருக்குது ஆனா பலி எங்கன்னு கேட்டார். ஆபிரகாம் சொன்னார் ஆண்டவர் கொடுப்பாருன்னு சொல்லி. ஆனா தகப்பன் ஆண்டவர் கீழ்ப்படிய வேண்டும். என்ன பண்ண ஐசாக் கட்டி அவனை படி செலுத்த ஆயத்தம் பண்ணார். ஆனா சொல்கிறேன் 13வது வசனத்தை நீங்க வாசித்தீங்களா? ஆண்டவர் ஆட்டுக்குட்டிக்கு அனுப்பினார்.
ஓகே ஐசைக்கு பதிலாக அந்த ஆடு வந்து மரித்ததுன்னு In பார்க்கணும். the Old Testament, பழைய ஏற்பாட்டில் this was happened. இது நடந்து சம்பவித்தது. New Testament, ஆனால் புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்களா, Jesus came as the Lamb of God. ஓகே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தேவ ஆட்டுக்குட்டியாக வந்தார். Old Testament sacrifice for individual person. ஓகே பழைய ஏற்பாடு பலியானது தனிப்பட்ட நபருக்காக. New Testament, புதிய ஏற்பாட்டில் one பார்த்தீங்களா, sacrifice, ஒரே பலி, the Lamb of God. தேவ He ஆட்டுக்குட்டி shed the blood அவரோட ரத்தத்தை சிந்தினார். that was all the sin of the ஓகே people. சகல பாவத்தையும் வந்து கழுவுனதுன்னு பார்த்தோம். We read in book of Romans chapter 5 verse 8. ஓகே ரோமர் 5வது அதிகாரம் வசனம் 8 எடுத்து நம்ம வாசிக்க கேட்போமாக. But God demonstrates his own love towards us, in that while we were still sinners, Christ died before us. நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். Even though when we are live as a sinner, நாம் பாவிகளாக இருக்கும்போதே and Jesus died for you, இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். before you repent, ஓகே மனம் திரும்புவதற்கு முன்பாக, not after repent he died for you. ஓகே நம்ம மனம் திரும்பின பிறகு அவர் மரிக்கவில்லை. This is the greatest love, children. இதுதான் மகா பெரிய அன்பு தேவ ஜனமே. Before you repent, நீங்க மனம் திரும்புவதற்கு while முன்பாக, you are still in sin, நாம் பாவிகளாக இருக்கும்போதே, when you confess your sin, நம் பாவத்தை அறிக்கை செய்யும்போது and he is able to forgive, அவர் நம் பாவத்தை மன்னிக்க வல்லவராக that is the இருக்கிறார். greatest love. அதுதான் பெரிதான அன்பு. John 14:15. யோவான் 14வது அதிகாரம் வசனம் 15. Love is a compassion. ஓகே அது கிருபை உள்ள ஒரு அன்புன்னு If you சொல்லலாம். have a love of God, ஆண்டவர் அன்பு நமக்குள்ள இருக்கும்போது, you must have the commandment. ஓகே நமக்கு கட்டளை இருக்கணும். You must have to keep the commandment of God. ஓகே ஆண்டவர் கட்டளை நாம் கீழ்ப்பட வேண்டும். Joshua 1:8 says ஓகே, that. யோசுவா 1வது அதிகாரம் வசனம் 8 சொல்லுது. Book of John chapter 21 verse 15, 16, 17. யோவான் 21 15 16 17 சொல்லுது. The three scripture talk about, if you love me, feed my sheep ஓகே அது என்ன சொல்லுது, என்னை நேசித்தனா என் ஆடுகளுக்கு போஷித்தன் போடு. and tend my sheep, ஓகே என் ஆடுகள் கவனின்னு சொல்லி, and then feed my lamb. என் ஆடுகளை போஷித்தன் So போடு. three things talking. அங்க 3 காரியம் சொல்லப்பட்டது. Feed the lamb. ஓகே Lamb is a small children. ஓகே ஆட்டுக்குட்டின்னு சொன்ன Tend them, அவங்கள கவனி, take care of them. அவங்கள கவனித்துக் கொள்ளுங்க. Feed the sheep. சாப்பாடு கொடுங்க. Sheep is grown up. ஓகே ஆடுகள் சொன்னா வளர்ந்தது. So all the categories, ஓகே எல்லா நீதியிலும் he showed the love. அன்பு செலுத்தினார்னு பார்க்கிறோம். Matthew chapter 5 verse 46 says, ஓகே மத்திய 5வது அதிகாரம் 26 சொல்லுது 46. For if you love those who love you, the reward have you. Do not even the tax collectors do the same? உங்களை சிநேகிருக்களே நீங்கள் சிநேகிப்பீரானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? see, somebody love you is able, you can show back the love. ஓகே யாராவது உங்களை நேசித்தார்களா, மறுபடியும் அவங்களை நேசிக்கிறது ரொம்ப No சுலபம், problem for you. பிரச்சனையே இல்லை. But those who hate you, ஆனா உங்களை வெறுக்கிறவர்கள் பார்த்தீங்களா, to love them. எப்படி அவங்களை நேசிக்கிறது? I'm talking, நான் பேசுறேன், பிரசங்கம் பண்றேன். I also wounded soldier too. ஓகே நானும் அடிப்பட்ட ஒரு ராணுவர் மாதிரி தான். I wounded by close friend, ஓகே மிக நெருங்கியனால, girlfriend, ஓகே சகோதரி நிமித்தமாக, boyfriend, ஓகே நண்பர்கள் மூலமாக, born again Christian, மறுபடுப்பம் இருந்த not கிறிஸ்தவ, born again ஓகே Christian, ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள், rich man, ஓகே பணக்காரர்கள், politician. ஓகே பொலிட்டிஷியன் நிமித்தமாக, I heard. ஓகே அநேகர் One day I துன்படுத்திருக்கிறார்கள். was flying to overseas. ஒரு நாள் நான் வெளியூருக்கு Every time when பிரயாணம் I fly, I go for about 35 to 40,000 feet ஓகே high. 30-40 அடிகள் மேக பறக்கும்போது, When I fly, I always pray for everybody around the world. ஓகே நான் பறக்கும்போது எப்போது என்ன பண்ணேன், எல்லாத்துக்கும் ஜெபிப்பேன். So I'm playing higher place. ஓகே நான் உயர்ந்த இடத்துல ஜெபித்து Get கொண்டிருக்கேன். taller than Himalaya. ஓகே இமாலய மேலாக, எவரெஸ்ட் மவுண்டன் மேலாக நான் பறந்து கொண்டு ஜெபித்து 35 கொண்டிருக்கிறேன். 40,000 feet. ஓகே 40 அடி 35 So I 40 pray அடி. for all our church members, all those bless me. ஓகே நான் எனக்கு ஆசீர்வதிக்க எல்லாத்துக்கும், சபை அங்கத்துக்கும் எல்லாத்துக்கும் ஜெபித்து And the Lord கொண்டிருக்கேன். told me, ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். it's easy for you to pray for them. ஓகே நீ இவங்களுக்காக ஜெபிக்கிறது ரொம்ப சுலபம். Today, ஆனா you இன்னைக்கு must pray. நீ ஜெபிக்க The வேண்டிய person காரியம், who hurt you. உன்னை யாரு துன்படுத்துறாங்க அவங்களுக்காக நீ ஜெபிக்கணும். Oh, I got tons of people who hurt me and condemn me. ஓகே என்னை துன்படுத்துற ஜனங்கள் பார்த்தீங்களா, ஒரு லிஸ்ட் பண்ணுங்க, பட்டியல் பார்த்தீங்கன்னா பெரிய பட்டியலாக காணப்பட்டது. I repent. நான் மனம் திரும்பினேன், I prayed for them. அவங்களுக்காக ஜெபித்தேன். Every year, ஒவ்வொரு the வருஷமும், beginning of the year, ஓகே வருஷம் ஆரம்பிக்க, I go to house and pray and bless the family. ஓகே ஒவ்வொரு வீடுகளுக்கான குறிப்பிட்ட சென்று அவங்களுக்கு ஜெபிக்கிறது உண்டு. ஒரு நாள் I went all the houses who left the church, condemned me,
and hurt me, I do some mistake, they left the church. ஓகே, நான் ஒரு வருஷம் பார்த்தீங்களா சபையை விட்டு போன ஒவ்வொரு அங்கத்தின வீட்டுக்கும் யாரெல்லாம் என்னைய தவறாக பேசினா அவங்க வீட்டுக்கு கடந்து சென்றேன். I went and prayed and blessed them. அவங்கள வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஜெபித்து ஆசீர்வதித்தேன். Finally, கடைசியாக I love one scripture. ஒரு வசனத்தை பேச ஆசைப்படுகிறேன். This is a powerful scripture. இது ஒரு வல்லமையான ஒரு வசனம். Romans chapter 8. ரோமர் 8வது அதிகாரம் 38-39. 38 39. இதை I used to வாசிக்கணும். sing this song. ஓகே, இந்த பாடல் பாட்டு சொந்தமும் அதெல்லாம் சோறாவளி செய்ய எந்தாய் துணியேனையா புத்தி கமலமாய் பூமாலை கோத்து என்று பொற்பாதம் பிடித்து கொள்வேன். புத்தி கமலமாய் பூமாலை கோத்து என்று பொற்பாதம் பிடித்து கொள்வேன். தேவன் வெள்ளமே திருவருள் தோற்றமே மனதானந்தமே செய்ய நின் பொற்பாதம் சேவிக்க இவ்வேளை ஐயானின் அடிப்பணிவேன். This is a song really touched my heart. இந்த பாடல் என் இதயத்தை மிக தொட்ட ஒரு Our பாடலாக beloved saint, Reverend Dr. D.J.S. Dinakaran sang the song. டாக்டர் டிஜே தினகரன் பாடல ஒரு பாடல். Man, now bring the love of God to the world. ஓகே, தேவன அன்பு இந்த உலகத்துக்கு Every வெளிப்படுத்தணும். message talk about the love of God. ஒவ்வொரு செய்தியில பத்தி I அன்பை was குறித்து touched by his message. ஓகே, அவர் செய்தி நிமித்தம் அவர் I தொடப்பட்டிருக்கிறார். touched by his song. அவர் பாடல் நிமித்தமாக Even his தொடப்பட்டிருக்கிறார். son also very close with me. ஓகே, அவரோட மகன் கூட என்னோட ரொம்ப நெருங்கிய இருக்கிறார். Let me read the scripture. ஓகே, வசனத்தை கேட்போமாக. Romans chapter 8 verse 38 and 39. ரோமர் 8 38 39. Persuaded that neither death, nor life, nor angels, nor principles, no powers, no things present, no things to come, no height, no deep, no any other creatures shall be able to separate us from the love of God, which is in Christ Jesus, O Lord. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். மரணமோ ஜீவனோ மறுமய பூமியோ மறுமையோ அருளாலமோ வேறு சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ பிரித்தீரும் தேவன்றை. The love of God is so great. தேவனுடைய அன்பு மகா பெரியது. Paul was saying this. ஓகே, பவுல் யார் இப்படியார் சொல்கிறார், Cannot separate me from the love of God. ஆண்டோட அன்பு யார் என்னை பிரிக்க முடியும்? Children of God. தேவ பிள்ளைகளே, When you receive the Lord. ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது கூட Why? ஏன் How? எப்படி I receive the Lord. நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியும். ஓகே, ஒன்று இல்லாத சூழ்நிலையை ஆண்டவர் Man ஏற்றுக்கொள்கிறார். always want to commit suicide. எப்பொழுதும் தற்கொலை யோசனை உள்ள ஒரு மனுஷன் அநேக நேரத்தில் முயற்சி செஞ்சேன். Poison, jump from building. ஓகே, உயர்ந்த கட்டடத்தில் குறித்த So many attempt commit ஓகே, suicide. அநேக நேரத்தில் என்ன பண்ண தற்கொலை பயன் முயற்சி செஞ்சேன். One day ஒரு நாள் I heard the love of God. ஆண்டோட அன்பை குறித்து நான் I கேள்விப்பட்டேன். received the Lord because of miracles. ஓகே, ஒரு அற்புத நிமித்தமாக ஆண்டவர் நான் I did not ஏற்றுக்கொண்டேன். receive the Lord because of God give money. ஓகே, ஆண்டவர் எனக்கு பணம் கொடுத்தனால அவரை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. God has blessed me now. இப்பொழுது ஆண்டவரை I live ஆசீர்வதிக்கிறார். a good life. நான் ஒரு நல்ல வாழ்க்கையை God வாழ்கிறேன். provide all my needs. ஆண்டவர் எல்லா தேவையும் சந்திக்கிறார். Not even one day I cry for the food. ஓகே, ஒரு நாள் கூட நான் பசியாக ஆண்டவர் கதறவில்லை. I never open my mouth and ask anybody. ஓகே, யாரையும் வாயை திறந்து நான் கேட்கறது இல்லை. I know millionaires, I know poor man, rich man, businessman. ஓகே, நிறைய ஐஸ்வர்யானது தெரியும், பிசினஸ் மேன் தெரியும். Because of the love of God, ஆனா ஆண்டவர் அன்பு நிமித்தமாக I still serve the Lord. நான் இன்னும் ஆண்டவருக்கு சேவை All the செய்கிறேன். men of God, எல்லா தேவ all the children மனுஷனும் of God, தேவ பிள்ளைகளும் if they really love, touched by the love of God, ஆண்டோட அன்பினால் தொடப்பட்ட ஒவ்வொருத்தரும் nothing can be separate from them. ஓகே, எதுவும் ஆண்டோட அன்பை விட்டு யாரும் பிரிக்க Sometimes they முடியாது. love God. ஓகே, அநேக நேரத்தில் ஆண்டவர் நேசிக்கிறார்கள். Suddenly they got a non-believing boyfriend ஓகே, ரட்சிக்கப்படாத ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம். and they fall in love. என்ன பண்றாங்க? காதல். Because the love of God not the same. ஏன்னா ஆண்டோட அன்பு ஒரே மாதிரி இல்லை.
When they say rich man, கே ஒரு when they பணக்காரர் get money, பணம் பெறும்போது oh, they go there. எல்லாரும் அங்க Even போறாங்க. the church, அதே மாதிரி சபை somebody கூட was teaching prosperity. சில பேர் ஐஸ்வர்யில போதனை Come, பேசணும் you can வாங்கன்னு receive சொல்லி money. கே வாங்க பணம் All பெற்றுக்கொள்ளலாம். the church members will run and attend that church. கே எல்லா சபை அங்கத்தினும் அங்க போய் சேருவார்கள். If you have the love of God, ஆனா ஆண்டோட அன்பு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா nothing is separate from, எதுவும் உங்களை பிரிக்க முடியாது. nothing is separate from husband wife. கே கணவன் மனைவி எதுவும் If பிரிக்க you have the முடியாது. real love, உண்மையான அன்பு இருக்கும் போது children never separate. கே பிள்ளைகளை பிரிக்க முடியாது. Church member never separate. சபை அங்கத்தினர் பிரிக்க முடியாது. If you don't have the love of God, ஆண்டோட அன்பு உங்களுக்குள்ள இல்லைன்னா separate. நீங்க பிரிக்கப்படுவீங்க. ஆனா வேதம் சொல்லுது you have the love of God, ஆண்டோட அன்புக்குள்ள whatever இருக்கு happens, எதனால் சம்பவித்தாலும் good or bad, கே நன்மையோ we தீமையோ stand together. கே ஒன்றாக on இருப்போம். this communion, கே இந்த நாற்பது ஆராதனை கூட remember, ஒரு காரியத்தை நினைவு கொள்ளுங்கள் the love of God. ஆண்டோட அன்பு. Are you ready to partake the communion? கே ராப்போதன பந்தில பங்கு Before partaking the communion, இந்த ராப்போதன பங்கு இருக்குங்க let's pray. ஜெபப்போமக. Father, we praise and thank you for this day. ஆண்டவரே இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். Lord, let the love of God pour in your life. ஆண்டவரே உம்முடைய அன்பு ஒவ்வொரு இல்லத்திலும் நிரப்பும்படியாக Let the ஜெபிக்கிறோம். act of the love be revealed to them. உம்முடைய அன்பு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செயல்படும்படியாக How ஜெபிக்கிறோம். 2000 years ago you share your blood, எப்படி 2000 ஆண்டுகளுக்குமாக உங்க ரத்தத்தை எங்களுக்காக சிந்தினீரோ and the sharing of the blood washed the sin, கே உம்முடைய ரத்தம் சகல பாவத்தையும் கழுவுனது. and the flesh was healed the people. கே உம்முடைய தழும்புகள் ஒவ்வொருத்தரும் சுகப்படுத்திட்டு ஆண்டவரே. Lord, I commit this meeting in your hand. ஆண்டவரே இந்த நாளும் கருத்துல Bless வச்சிருக்கிறோம். our family எங்க குடும்பத்தை ஆசீர்வதியும் ஒவ்வொன்றும் and partake the communion. இந்த ராப்போஜன பங்கே ஆசீர்வதியும். In Jesus' name. இயேசுவின் நாமத்திலே ஆமென். Get ready for yourself. கே ஆயத்தமார்கள். Bring your bread இங்க அப்பத்தியம் and your wine. கே இங்க திராட்சை We're going to ரசத்தையும் partake the communion together. கே ஒன்றாக நம்ம என்ன பண்ணணும் ராப்போஜன பங்கில Are you ready? The bread what you are holding, கே நீங்க கையில பெற்றுக்கொள்ளும் அப்பம் it may be from Upsing or some factory, கே ஒரு ஃபேக்டரினா அப்சிங் ஃபேக்டரியோ வேற ஏதாவது இருக்கலாம். but we are remembrance. ஆனா நினைவு கூறுவோம் அந்த நாள்ல. Communion is a remembrance of what God has done. கே ராப்போஜன பந்தின்னு சொன்னா ஆண்டவர் நமக்காக செய்த காரியத்தை நினைவு Are you கூறுவோம். ready to partake? இதுல பங்கு பெற ஆயத்தமா இருக்கீங்களா? All the family people, கே குடும்பமாக ஒன்றா சேர்ந்து Sit together. ஒன்றாக உட்கார்ந்து take your bread. கே அப்பத்தை Take your எடுத்துக்கொள்ளுங்க, wine. திராட்சை ரசம் எடுத்துக்கொள்ளுங்கள். When I pray, நான் ஜெபிக்கும் போது கூட you can partake together. நீங்க ஒன்றாக நம்ம பங்கு பெறுவோமாக. Right? சரியா? He took the bread and broke it and said, "This is my body which is broken for you. Whenever you eat, eat in remembrance of me." Children of God, get ready. தேவ பிள்ளைங்க ஆயத்தமா இருங்கள். Take a break. அப்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். We get to pray. கே ஜெபிக்க போறோம். Father, when they partake this bread, ஆண்டவரே இந்த அப்பத்தை பங்கு புசிக்கும் போது கூட Lord, let the blessing of God. உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே. Remember all the greater things. Lord. கே பெரிதான காரியத்தை ஒவ்வொன்றும் நினைவு கூறுகிறோம். Bless it, Lord. ஆண்டவரே ஆசீர்வதியும். Jesus' name. இயேசுவின் நாமத்திலே Let us partake the bread. கே இந்த அப்பத்துல பங்கு பெறுவோமாக. After the supper, கே he took the cup and said, "This is the new covenant in my blood. Whenever you drink, drink it in remembrance of me." அந்தபடி அவர் பாத்திரத்தை எடுத்து இந்த பாத்திரம் ரத்தத்தினாலே புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது. பானம் பண்ணுவதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார். Let us remember கே what நினைவு கூறுவோம். 2000 years ago what God has done. 2000 ஆண்டுகளுக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த காரியத்தை. He carried the cross, கே சிலுவை சுமந்தார், shed the blood. ரத்தத்தை சிந்தினார், He carried all your burden. உங்கள் பாவம் எல்லாத்தையும் And சுமந்தார். finally say, forgive them, கடைசியாக அவங்களை மன்னிங்கன்னு ஆண்டவர் சொன்னார். all because of the love. ஏன் நிமித்தமாக அவர் Let அன்பு us remember நிமித்தமாக all the good things. கே இயேசு செய்த ஒவ்வொரு நன்மையான He காரியத்தை came to நினைக்கும். the world. உலகத்துக்கு வந்தார், He died for us. நமக்காக He மரித்தார், was buried. கே அடக்க செய்யப்பட்டார், He resurrected. மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், And I am coming soon. மறுபடியும் வருவேன்னு Until I சொன்னார். come, நான் வரும் வரைக்கும் you partake the communion. He said. கே இதுல பங்கு பெறுங்கன்னு சொன்னார். Let us partake the wine. கே இந்த திராட்சை ரசத்துல பங்கு பெறுவோமாக. Amen, children of God. I think you are happy today. கே நான் விசுவாசிக்கிறேன் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு. Something happened. ஏதோ ஒரு காரியம் சம்பவிக்குது. Get ready. ஆயத்தமா இருங்க. Let me close in the word of prayer. கே ஜெபத்துல முடிப்போமாக. என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Everyone lift up your hand to the Lord. May the grace of the Lord, love of the Father, sweet fellowship of the Holy Spirit be with us forever and evermore. And all the church say, ஆமென். Amen. ஆமென். Remember, coming, this is going to be a command service, but evening we got a family talk through talk.
ஓகே சாயங்காலம் பார்த்தீங்களா ஃபேமிலி டாக் இருக்குது. And every Thursday we have a Bible study. ஒவ்வொரு வியாழக்கிழமை வேத ஆராய்ச்சி இருக்கும். This is Thursday. இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்களா Something special subject will be ஓகே, there. ஒரு விசேஷமான ஒரு தலைப்பில் பேச I want you to ஆசைப்படுகிறேன். get ready. ஆயத்தமாக இருங்கள். When you come for the Bible study, ஓகே, வேத ஆராய்ச்சி bring your வார்கள். paper ஓகே, நோட் புக் எடுத்துவார்கள். and a pencil. ஓகே, பென்சில் எடுத்துவார்கள். pen. ஓகே, பேன் எடுத்துவார்கள். Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். After third week of this Sunday, ஓகே, இந்த மூணாவது வாரம் it's going to மாசத்துல be a special day. ஓகே, ஒரு விசேஷ நாள். Remember Jesus prayed, ஓகே, இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். Heavenly Father. பரலோக பிதாவே. No, he mentioned Heavenly Father. ஓகே, பரலோக பிதான்னு சொன்னார். Now you have the earthly Father. உங்களுக்கு உலகத்துக்கு ஒரு தகப்பனா Remember the இருக்கு. Father ஓகே, saying, ஒவ்வொரு தகப்பனா தெரிந்த children, even though lockdown, ஓகே, லாக்டவுன்ல இருந்தாலும் பிள்ளைகளே buy something for your father. ஏதோ ஒரு காரியத்துக்கு தகப்பனா buy a பெற்றுக்கொள்ளுங்க. tie, or anything, whatever you ஒரு டையோ like. ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுங்க. It's going to be Father's Day. அது ஒரு தகப்பனா The தந்தையார் third தினம். week is the Father's ஓகே, Day. மூணாவது வாரம் தந்தையார் தினம். You prepare yourself. ஆயத்தமா இருங்க. Especially buy a small cake. ஓகே, ஒரு சின்ன கேக் வாங்கிக்கங்க. When we pray together, ஓகே, ஒன்றாக we ஜெபிக்கும் can போது cut the cake together. ஓகே, நம்ம கேக்கை வெட்டலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Bye. ஆமென்.